ஒரு பானை கோலம் 3 வரிசை வந்து 5 புள்ளியில வச்சுக்கோங்க. லாஸ்ட்டில் 2 வரிசை மட்டும் 4 புள்ளியில வச்சுட்டு, நான் எப்படி போடுறேனோ அதே மாதிரி இந்த ஒரு பானையை போடுங்க. ரொம்ப சிம்பிளாக சின்னதாக ஒரு கோலம் வேணும், எனக்கு கோலமே போட தெரியாது இந்த பொங்கல் கோலம் அப்படிங்கிறதுக்கு தெரியாதவங்களுக்கு இந்த கோலம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். இந்த கோலம் எப்படி போடுறதுன்னு இதை பார்த்து போட்டு நீங்களும் பயனடைங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.